இன்றைக்கி நம்ம சேனலில் குக் வித் கோமாளியில் அஸ்வின் செஞ்ச ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பேர்ட்ஸ் நெஸ்ட் இன்றைக்கி இப்போ செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு பவுலில் வச்சுட்டு நம்ம நல்லா சீவி எடுத்துக்கலாம். கேரட் சீவுறதுல வச்சு நல்லா சீவிக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி 2 உருளைக்கிழங்கு நல்லா சீவிக்கோங்க, கெட்டி இல்லாமல். இப்போ நான் ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஜீரகப்பொடி ஒரு 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பன்னீர் நான் 200 கிராம் பன்னீர் எடுத்துருக்கேன், அதையும் அந்த மாதிரி கேரட் சீவிலே சீவி வச்சுருக்கேன், அதையும் அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வடை சைஸுக்கு நல்லா உருண்டை பால் மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டிக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பெண்டாகிற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் அதேமாதிரி தட்டிடலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை நெக்ஸ்ட்டு மேலே வைக்கிற பன்னீர் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீர் 200 கிராம் பன்னீர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துருக்கேன், மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு உருண்டையாக குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சேமியா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூனில் 6 ஸ்பூன் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்தே வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் எல்லாத்தையும் நனைச்சி எடுத்துக்கலாம். அதில் ஃபுல்லாக படுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ சேமியாவில் நம்ம இதை ஃபுல்லாக மேலே போட்டோம்னா அது சேமியா நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வச்சிடலாம். இப்போ பன்னீர் பால்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு வானலில் எண்ணெய் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த பன்னீர் பால் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க, கரிக்கக்கூடாது. ஸ்லோ குக்கில் வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக இருந்தால் போதும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. வெள்ளையாக லைட்டாக இருந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். இது ஒன்றா சேருங்க, இல்லாட்டினா அந்த இது எல்லாம் பிரிஞ்சிடும். பார்த்து பொறுமையாக வச்சு எடுத்துடலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே உள்ளே இருக்க பொருள் எல்லாமே வெந்தது தான், அதனால் நம்ம இது லைட்டாக வெந்தால் போதும். இப்போ சேமியாலாம் நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. எடுத்துடலாம். எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி ஒன்றா போட்டு பாருங்கள், பறவை கூடு மாதிரியே இருக்குது. கீழே அந்த நெஸ்ட்டை வச்சுட்டு மேலே அந்த முட்டையை வச்சாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ.